எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் அரிசி மாவு கோலம் போட்டோம்னா அதனால் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்து மகிழ்ந்தேங்க. அதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், நீங்களும் அந்த மகிழ்ச்சியை பெறுங்க. ஆமாங்க, இந்த வாசலில் தண்ணி கிடக்குறது தெரியும். நைட்டு ஃபுல்லாக ஒரே மழை. காலையிலே தினமும் என்கிட்ட வாசலுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் ஏமாந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கோலத்தை போட்டேன். இங்கே பாருங்கள், நான் எதிர்பார்த்து போட்டது போலயே வந்துட்டாங்க விருந்தாளி. அழகாக தினமும் இந்த ஜோடி வந்துடுவாங்கங்க. வந்து காலையிலே அழகாக சாப்பிட்டு ஒரே சந்தோஷமாக ஆரவாரம் ஒரே சவுண்டு விட்டுட்டு கிளம்பி போவாங்க. இவங்க போய் கொஞ்சம் நேரத்தில் அணில் வருவாங்க. அணில் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வெயில் வரட்டி அழகாக எறும்பு சாறை சரியாக வரும். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க. இதுக்கு தாங்க பெரியவங்க சொல்லியிருக்காங்க போல், கல் மாவு கோலம் போடாதீங்க, அது இதில் அரிசி மாவு கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாள் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். கல் மாவு கோலம் போட்டுட்டு அது பக்கத்தில் துணை கோலமாக இல்லை அரிசி மாவு கோலத்தை போட்டு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பெருசாக அந்த பறவைகள்லாம் வந்து ஃபஸ்ட் நாளே சாப்பிட்டாலும் அந்த எறும்புகள் வர ஆரம்பிக்கும். முதல் நாள் வரலனாலும் 2 நாள் 3 நாள் கழிச்சு இப்படி வர ஆரம்பிச்சிடும் அந்த வாசனையை பிடிச்சி. அப்புறம் பறவைகள், அணில், அவங்க வீட்டை சுற்றி உள்ள இந்த சிறு சிறு உயிரினங்கள் ஏதாச்சும் இந்த அரிசி உண்ணக்கூடிய இது இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதை சாப்பிட்றதே ஒரு அழாதி அழகு. அதுக்காக தான் அப்போல்லாம் சொல்லுவாங்க, கல் மாவில் கோலம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி. நான் அதனால் போட்டு பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பெருசாக போய் நீங்கள் மாவு கடையில் வாங்குறதுனால நைஸாக இருக்கும், இழுக்க முடியாது. அதனால் கல் மாவோட கலந்து போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா அது எறும்பு மட்டும்தாங்க எடுத்துகிட்டு போகும் தனித்தனியாக. கல் மாவை பிடிச்சி அரிசி மாவு மற்ற இந்த உயிரினங்கள், இந்த பறவைகளோ இந்த அணிலோ வந்து சாப்பிடாது. அது பிரித்து எடுக்க மாட்டேங்குது. நானும் அதை பார்த்தேன், எடுக்கலை. அதனால் ஃபுல்லாகவே இந்த வருஷம் அரிசி மாவில் போட்டேன். அதே போல் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன். நம்ம எங்கேயும் கோயிலுக்கு குளம்னா ஏரியோ வேறு எங்கேயாச்சும் போய் அந்த புண்ணியத்தை தேட வேண்டியது இல்லைங்க. காலையில் புலரும் விடியல் வந்து புண்ணிய விடியலாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இதை போட்டு பாருங்களேன். அல்லாதி மகிழ்ச்சி. நம்ம கோலம் போட்டு முடிச்சுட்டு இப்படி இன்னும் பொழுது விடிஞ்சோடனே இப்படி தலையை வெளில நீட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அழகாக பசுமையினா அந்த அழகாக சாப்பிட்டுட்டு போவாங்க. ஐயோ இது சாப்பிட்டுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். காலையில் ஒரு ஆத்ம திருப்தி. புலரும் பொழுது புண்ணிய பொழுதாக நமக்கு அமையும். தினமும் இதை செய்யும்போது அதை ஒரு மன மகிழ்ச்சியாக மாறிடுங்க. இதுபோல் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம செய்யும்போது நம்மை சுற்றி நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள் மகிழ்ச்சி அடையும் போது அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகை விட நம்ம செஞ்ச புண்ணியம் அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாங்க. இதை தொடர்ச்சியாக நீங்களும் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அது நம் முன்னோர்கள் சொன்னதுலேருந்து எதுவுமே பொய்யானதில்லை. ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்கும். அது வந்து மறைமுகமாக எதுக்காக சொல்லியிருப்பாங்க. எதை செஞ்சுன்னா அவங்க சாமி சொல்லுவாங்க, இந்த வேலையில் ஏதோ சொல்லி இதனால இது நடக்கும். ஆனால் அதுக்குள்ளே மூட பழக்கம் அப்படிமோ, ஆனால் அது மூட பழக்கம்லாம் கிடையாதுங்க. அது உள்ள மூழ்கி கிடக்கும் பழக்கங்க. மூழ்கி கிடக்கக்கூடிய பழக்கங்கள் நிறையா, அதாவது அறிவியலை வந்து உள்ளே அழுத்தி புதைச்சி வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம தோண்ட நமக்கு கிடைக்கிற நன்மைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஒரு சாதாரண கோலமே இப்படி அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் நிறைய சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அது ஒன்றா எனக்கு நான் செஞ்சு நான் மகிழ்ச்சி அடைஞ்சதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுபோல் நிறையா விஷயங்கள் நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஏதோ வயசானது வீட்டில் கிடந்து கத்திக்கிட்டு வாயை மூடிட்டு கிட அப்படின்னு எரிச்சலாக பேசுவோம். ஆனால் அதனால் வரக்கூடிய விஷயங்கள் மகிழ்ச்சியெல்லாம் நிறையாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்களா, அம்மா போய்யா அவனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள், மகிழ்ச்சியாக இருங்க. மார்கழி மாதத்தின் புண்ணியத்தை பெருக்குங்கள். நன்றி.